எல்லாமே நல்ல ஜாலியாக இன்னைக்கு போல் எப்பயுமே அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அமையணும், உங்களுக்கு அமையணும். நாளைக்கு அங்கே போயிட்டு நம்ம வெளியில் மற்றவங்களோட பேசி பழகும்போது வந்து ரொம்ப ஜாலியாக டைம் சூப்பராக போகும். இனிய இரவு வணக்கம் சகோதரி, மீண்டும் சந்திப்போம். நடுத்தர குடும்பத்தின் வேதனைகள் வந்து எப்பயுமே வேதனையாகவே இருக்கிறதே கிடையாது, அது வந்து மாறும். நீங்கள் அந்த இதை விட்டு கொஞ்சம் வெளியில் வாங்க, வெளியில் மற்றவங்களோட பேசி பழகுங்க, ஓகேவா? அப்போ வந்து அது மாறும். இணைப்பில் உள்ள அனைத்து சகோதரர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சேட்டு சார் வணக்கம், வாழ்க வளமுடன். நடுத்தர குடும்பத்தினர் வந்து உங்கள் பேர் என்ன சொல்லலாமா? சொல்லிவிட்டு நீங்கள் இரவு வணக்கங்கள் வந்து நிறைவு பெறலாம், ஓகேவா? சேட்டு சார் என்ன பண்ணுறீங்க? எல்லாமே ஒரு நாள் சரியாகும். ஒருத்தன் வந்து ஒரு 10 வருஷமாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அதே இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. குட்டி புலி மாதவன் சூப்பருங்க, குட்டி புலி மாதவன். ஓகே, அதே இடத்துல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எப்பயுமே அவனை வந்து அப்படியே வந்து வச்சுக்கிட்டே இருக்க மாட்டார். அப்போது நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கிறீங்க, எப்படியெல்லாம் உங்கள்கிட்ட மாற்றம் வருது, இதெல்லாம் வந்து கடவுள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாராம்மா. அது எந்தவித இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாமல் இருந்தால் உங்களை அதே இடத்துல தான் வச்சுருப்பார். நம்ம மாறி அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, நம்மளும் நம்ம அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் டெவலப் ஆகிறது. தூங்க போகிறேன், ஓகே, டெவலப் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய யோசிங்க, நிறைய சிரித்து பேசுங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவருக்கு கடவுளுக்கு வந்து சரி இவங்களுக்கு இதுக்கு மேலே தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வைப்பார். அதுதான் வந்து கடவுளை இவங்களுக்கு இது போதுமா, இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பார். அதனால் நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகி காமிக்கணும்டா கடவுள்கிட்ட, ஓகேவா? சரி, ஓகே. நடுத்தர குடும்ப குட்டி புலி மாதவன், ஓகே, நன்றி. தூங்க போகிறீங்க, ஓகே சேட்டு சார். எப்படி இருக்கீங்க? தீபாவளியில் எப்படி போச்சு? சூப்பராக போச்சா? எங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரையுமே காணலை. ஆனால் ½ லைவை போட்டுவிட்டு யாராவது வருவாங்களா அப்படின்னு பார்த்துட்ருக்கேன், யாரையுமே காணா. நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்களாட்டிருக்குது. ஓகே, வாழ்க வளமுடன். ½ ஆயிடுச்சு, ஃபோன் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகே சேட்டு சார் வணக்கம், இனிய இரவு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். ஓகே, பாய், நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போமா? என்னோடய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. கடவுள் கண்களை மூடி பல ஆண்டுகள் ஆகிறது. எப்போதும் மூடிக்கொண்டு தான் இருப்பேன். பரவாயில்ல, அவர் வந்து நல்லா போச்சு. ஓகே, நல்லா போச்சுன்னா ஓகே சேட்டு சார். மலேசியா பாலா, ஆயக்கா, மலேசியா தமிழன் வந்து விட்டு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மலேசியா பாலா. லைவ் வந்து நான் க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கப்போ தான் நீங்கள் வரீங்க. ½ ஆயிடுச்சு. எனக்கு ஃபோனுக்கு வர கமிட்மெண்ட்டு, என்னோடய ஃபோனு வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. அதனால் நான் எந்த மெசேஜோ எதுவுமே போட முடியாமல் இருக்கேன். இது வந்து ஹஸ்பண்டோட ஃபோனு. தீபாவளி உங்களுக்கு எப்படி போச்சு? உங்களுக்கு வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சா? ஓகே, ஹாய் ஸ்டாலின். ஓகே, ஹாய். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முடிஞ்சிருச்சு, ஆனாலும் ஒரு சில பேருக்கு சொல்லாதவங்களும் சொல்கிறேன். இருந்தாலும் 4 நாளைக்கு தீபாவளி தான். ஒரு நாள் தான் தீபாவளி முடிஞ்சிச்சுனாலும் 4 நாளைக்கு தீபாவளி. ஓகே, ½ ஆயிடுச்சு. எங்கள் ஃபோனுக்காக வெயிட்டிங்க. குட்டி புலி தயவு செஞ்சு ஓடிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் வந்து எப்பயுமே நரகாசரனவே தோன்றவரை எழுப்பி விட்டாச்சு. கடவுள் வந்து கண் திறப்பார். லேட் விஷஸா இருந்தாலும் சொல்கிறவங்களுக்கும் சொல்லிக்க வேண்டியதா? வரலைன்னா என்ன பண்ணுறது? லைவுக்கு என்னக்கா உங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? உங்கள் குரல் ஒரு மாதிரி இருக்குது. ஆமாம்.